மக்களே வணக்கம். நேற்று தோட்டத்தில் ஒரு பறவை அப்படியே பறந்து வந்து மரத்தில் இடித்து கீழே விழுந்துருச்சு. அதை தூக்கி தண்ணி கொடுத்து பார்த்து எல்லாம் பண்ணோம். ஆனால் அதால் நடக்க முடியல, பறக்க முடியல. அது பேர் வந்து இங்கிலீஷில் பாபெட், தமிழில் வந்து குக்குருவான். நல்லா அழகான கலர். அதில் கடிக்க வருது அது விரலை. அது வந்து 2000 அடி ஹைட்டு உள்ள மலைப்பகுதியில் தான், ஈரப்பதம் இருக்கிற இடத்துல தான் இது உயிர் வாழுது. நல்லா ஃப்ரூட்ஸு, புழு பூச்சியெல்லாம் சாப்பிடும். இது பாவம், எவ்வளோ ட்ரை பண்ணோம் ஆனால் செத்துருச்சு மக்களே. தேங்க்யூ.